ஹாய். ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் வந்து எங்களுக்கு நிஜமாவே சொல்கிறேன் பயங்கர ரெஸ்பான்ஸ் இருந்தது உங்ககிட்ட இருந்து. ஸோ அதனுடைய நெக்ஸ்ட் வெர்ஷன் இப்போ நான் சொல்ல போகிறேன் என்னென்ன நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றது. ஸோ 80s 90s இருந்தாலும் சரி இல்லை 70s இருந்தாலும் சரி அவங்களுடைய ஒரு பெஸ்ட் ஒரு ஹீரோ அப்படின்னா ஷாருக் கான் தான் சொல்லுவீங்க. ஸோ இப்போ அந்த ஷாருக் கான் ஃப்ரிட்ஜ் மேக்னெட் இப்போ நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி சின்ன பசங்களுக்கு வந்து இன்னமும் சொல்கிறேன், இந்த ஸ்குவாட் கேட்ஸ் அப்படின்றது ஒரு ட்ரீமாக தான் இருக்கும். அந்த கேம்ஸை அதை இந்த பெரிய ஒரு கார்ட்டூன் நெட்வொர்க் எங்கள் ஸ்குவாட் கேட்ஸ் அப்படின்றது கொஞ்சம் ஸ்குவாட் கேட்ஸ் இப்போ அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி மேரியோ 90s கேரக்டரோடைய 90s கார்ட்டூன் கேரக்டர் ஃப்ரிட்ஜ் மேக்னெட் இப்போ நமக்கு நிறைய அவைலபிளாக இருக்குதுங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து வெப்சைட் லிங்க் தரேன். நீங்கள் ஃப்ரிட்ஜ் மேக்னெட் அந்த கேட்டகரியில் போய் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கே பயங்கர சர்ப்ரைஸாக இருக்கும் இந்த மாதிரிலாம் ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் எல்லாம் இருக்கா அப்படின்ட்டு. என்ன ஆக்சுவல் இமேஜோ அதுதான் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம், நாட் டவுன்லோட் இமேஜ். தேங்க்யூ.